Hi guys, welcome back to another video. நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இனி நம்ம பார்க்க போறது ஆப்கானிஸ்தான்ல ரீசெண்டா எர்த்குயிக் ஒன்று வந்துருந்துச்சு. அந்த எர்த்குயிக்ல வந்து நிறைய பேர் வந்து இறந்திருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னு சொன்னா நம்முடைய சீனா மற்றும் ஈரான்ல வந்து ஒரு எர்த்குயிக் வந்து வந்திருக்கு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னு சொன்னா இதுவரைக்கும் 3 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம 5 பேர் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இந்த ஆப்கானிஸ்தான்ல நடந்த எர்த்குயிக்லான நிறைய பேர் வந்து பயந்து போயிருக்காங்க. ஸோ அடிக்கடி வந்து இப்போ இந்த பூமி அதிர்வுகள் வாரதுனால திடீர்னு ஒரு பூமி அதிர்வு வரும்போது நம்மளுடைய பில்டிங்ஸ் எதுவுமே தாங்கலை அப்படின்னு சொன்னா அவ்வளோதான். ஸோ அவரது இருந்திருந்த இடத்துலயே வந்து பில்டிங்ஸ் வந்து இடிஞ்சு கீழே போயிடும். அப்படி இருக்கும்போது தொடர்மாடி கட்டிடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே பயமா இருக்கும். என்னடா இது கொஞ்சம் லைட்டா பூமி ஆடினா கூட அவ்வளவுதான் போல அப்படின்ற மாதிரி இருக்கும். பூமி அதிர்ச்சி நடுராத்திரி ஒரு 1:30 மணிக்கு இந்த பூமி அதிர்ச்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த ஃபீல் எப்படி இருக்கும்? அதாவது திடீர்னு நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது தட்ட தட்ட தட்டன்னு ஆடிச்சுன்னு சொன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களே ஃபீல் பண்ணி பாருங்க. ஈரான்ல கிட்டத்தட்ட 1:30 மணிக்கு 6.1 அதாவது 6.1 பூமி அதிர்ச்சி அந்த அளவுக்கு ரிக்டர் அளவுல வந்து பூமி அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் அது மட்டும் இல்லாம இதனால பாத்தீங்கன்னு சொன்னா 8 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்களாம். ஸோ பில்டிங்ஸ் எல்லாம் கொலாப்ஸ் ஆகி கீழே விழுந்திருக்கு. அதனாலதான் இந்த அடியெல்லாம் இவங்களுக்கு பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் அது மட்டும் இல்லாம 3 பேர் வந்து இதுல உயிரிழந்திருக்காங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா சீனாவில் வந்து ஜின்ஜியாங் அப்படின்ற ஒரு மாகாணத்துல தான் வந்து இந்த பூமி அதிர்ச்சி வந்து நடந்திருக்கு. ஸோ அங்க பாத்தீங்கன்னு சொன்னா 4.3 ரிக்டர் அளவுல தான் இந்த ஒரு பூமி அதிர்ச்சி பதிவாகிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது பாத்தீங்கன்னு சொன்னா அதிகாலை 3:30 அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஸோ இப்போ பார்த்துக்கோங்க. ஸோ டைம்ஸ் எல்லாமே வந்து ஸோ அப்போதான் நம்ம வந்து ரொம்ப நல்லா தூங்குவோம். அந்த டைம் வந்து லைட்டா ஒரு கூல் வந்திருக்கும். அந்த டைம்ல பயங்கரமான ஒரு தூக்கம் வந்து போகும். அந்த டைம்ல திடீர்னு ஒரு பூமி அதிர்ச்சி வந்துச்சு அப்படின்னு சொன்னா யாருமே எக்ஸ்பெக்ட் கூட பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டைம்ல தான் வந்து இவங்களுக்கு சீனாவுலையும் இப்போ ஈரான்லையும் வந்து இந்த ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா இது பக்கத்துல இருக்கக்கூடிய நிறைய நாடுகளுக்கு வந்து உணரப்பட்டதா வந்து சொல்லப்படுது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ பூமி அதிர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நம்மளை எப்படி நம்ம பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படின்றத வந்து லைட்டா சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ஏதாச்சும் ஒரு டேபிள் இருந்தாலோ இல்லை ஏதாச்சும் கனமான பொருட்களுக்கு கீழே இடவுகள் இருந்தாலோ நம்ம வந்து ஜஸ்ட் அதுக்குள்ள போய்க்க முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மேலே விழுந்து அதாவது எப்படி சொல்றது மேலே இருந்து விழுற பொருட்கள் வந்து நம்ம மேல டைரக்டா படுறதுக்கும் ஒரு பொருளுக்கு மேலே விழுந்துட்டு அதோட விசையை குறைச்சி படுறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஏதாவது ஒரு கல்லை வந்து நம்ம மேல எரியறதுக்கும் அந்த கல் வந்து வேற எங்கேயோ பட்டு நம்ம கிட்ட வர்றதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கு. அதே மாதிரிதான் ஸோ திடீர்னு பில்டிங் விடிஞ்சு விழுது அப்படின்னு சொன்னா ஜஸ்ட் உங்களுக்கு அந்த இடத்துல எது இருக்குதோ அந்த இதுக்கு கீழே போயிட்டு நீங்க ஒழிஞ்சிக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்றேன். நம்மளை வந்து தற்பாதுகாத்து கொள்றதுக்காக நான் சொல்ற ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஓகேவா? அண்ட் அது மட்டும் இல்லாம வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதாவது பகல் டைம்ல வந்து இந்த பூமி அதிர்ச்சி வந்துச்சு அப்படின்னு சொன்னா ஜஸ்ட் என்ன பண்ண முடியும், ஸோ நம்ம எவ்வளவு சீக்கிரமா அந்த பில்டிங்கை விட்டு வெளியேற முடியும் அப்படின்றது தான் பார்க்கணும். ஸோ அதுதான் வந்து ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு விஷயம் அப்படின்றது என்னை பொறுத்த மட்டும். ஓகேவா? ஏன்னு சொன்னா என்னதான் வந்து நம்ம இடிபாடுக்குள்ள சிக்கினாலும் ஸோ அது எந்த அளவுக்கு வேகமா ரெக்கவர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியாது. ஸோ நிறைய ப்ராப்ளத்தினால அந்த ஒரு ரிகவர் பண்ற ஒரு விஷயம் வந்து லேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா நமக்கு சாப்பாடு தண்ணி கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இல்லை. ஸோ நீங்க பார்த்துருப்பீங்க ரீசெண்டா நடந்த அந்த ஆப்கானிஸ்தான்ல நடந்த ஒரு சம்பவத்தினால அதாவது அந்த பூமி அதிர்ச்சினால எவ்வளவு பேர் இறந்து போயிருந்தாங்க. ஸோ ரொம்பவே ஒரு கவலையான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஓகே கைஸ், ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய இடத்துல பூமி அதிர்ச்சி அடிக்கடி வந்துட்டு இருக்கு. ஸோ சேஃபா இருங்க. ஏதாச்சும் லைட்டா ஆடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கன்ஃபார்மா உங்களுக்குரிய அந்த முன்னேற்பாடுகளை வந்து பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுது என்னோட ரிக்வஸ்ட். ஓகே, இன்னொரு சூப்பரான வீடியோல நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.